Hi guys, welcome to my channel. Cold, cough and fever இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு காமனான இம்யூனிட்டி பூஸ்டிங் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் நம்ம இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். ஏற்கனவே இம்யூனிட்டி பூஸ்டிங் ட்ரிங்க் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இந்த இம்யூனிட்டி பூஸ்டிங் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். One cup water, mint, honey, lemon, ginger, turmeric powder and pepper. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி தோலை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த இஞ்சியை உரல்ல போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது மிளகு போட்டு இடிச்சுக்கலாம். லெமனுடைய தோலை தனியா எடுத்துக்கோங்க. ஒன் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் தோல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் கால்சியம் இருக்கு, அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது போன்ஸையும் ஸ்ட்ராங்கா வைக்கும். அது மட்டும் இல்லாம ஜெர்ம்ஸையும் கில் பண்ணிடும். ஜிஞ்சர் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், இம்யூனிட்டி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும். பெப்பர் கோல்டு, காஃப் அண்ட் சைனஸ் இருந்தா கூட கியூர் பண்ணிடும். மின்ட் மசில் பெயின்ல இருந்து ரிலீஃப் பண்ணும். அது மட்டும் இல்லாம மெமரி பவரையும் இம்ப்ரூவ் பண்ணும். டர்மரிக்க நேச்சுரல் பெயின் கில்லர்னு சொல்லுவாங்க. பாடி பெயின், லெக் பெயின், அதுக்கு எந்த டேப்லெட்டும் எடுத்துக்காம இதை குடிச்சாலே பெயின்லாம் போயிடும். 10 மினிட்ஸ் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. 10 மினிட்ஸ் கழிச்சு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. கடைசியா 1 ஸ்பூன் ஹனியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இம்யூனிட்டி ஹெல்த் ட்ரிங்க் ரெடி. வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இதை குடிக்கலாம். இதை நீங்கள் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம், இல்லைன்னா 11 o'clock கூட குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.